ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சேப்பங்கிழங்க நல்லா தண்ணியில் கழுவி குக்கரில் வேக வச்சு நம்ம முதல்ல எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ கழுவின சேப்பங்கிழங்க நான் குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் ஒரு 2 விசில் வரைக்கும் வேக வச்சுட்டு அதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அது வெந்ததும் அதோட தோலை எடுத்துட்டு நம்ம அதை நறுக்கி எடுத்து வச்சிடலாம். நான் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நீளமாக வேணும்னா உங்கள் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் ஆயில் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துடணும். நல்லா கிறிஸ்பியாக மொறு வர்ற அளவுக்கு இதை நல்லா வறுத்துருங்க. இப்போ நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா குலுக்கி விடுங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு உப்பும் மிளகாப்பொடியும் கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அதை கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு அதில் கடுகு ஒரு 4 பூண்டை தட்டி அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இதை தாளித்ததை நல்லா அதோடு சேர்த்து நம்ம கலந்துட வேண்டியதுதான். அதோடு சேர்த்துருங்க. நம்மளோட சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.